5 வயசு குழந்தைக்கு 50 வயசு முகத்தோற்றம் இருக்குமா? கிறிஸ்டோபர் அப்படிங்கிற இந்த மூவில வரக்கூடிய கேரக்டர் நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. இந்த கேரக்டருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, உடம்புல ஏஜிங் ப்ராசஸ் ரொம்ப வேகமா நடக்கும். இந்த நோயோடைய பேரு தான் புரோஜெரியா. இந்த உலகத்திலேயே ரொம்பவும் ரேரான ஒரு ஜெனடிக் டிசீஸ். இதுல 2 சப் கேட்டகரி இருக்கு. ஒன்னு சைல்ட்ஹுட் புரோஜெரியா, இன்னொன்னு அடல்ட் புரோஜெரியா. பிறந்த குழந்தைங்க ஒரு சில வருஷங்கள்லயே 70ல இருந்து 80 வயசு மாதிரி தோற்றம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சலரேட்டட் ஏஜிங் அப்படிங்கிற ப்ராசஸ்னால உடல் உறுப்புகள் எல்லாமே வேகமா வயசாக ஆரம்பிக்குது. இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்களுடைய சராசரி ஆயுள் காலம் 13 வருஷம் தான். பெரும்பாலான குழந்தைங்க ஹார்ட் அட்டாக் வந்துதான் இறந்து போறாங்க. இந்த நோய்க்கான மருந்து இன்னும் கண்டுபிடிக்கல, ஆனா ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மக்கள் கிட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. இது மருந்து கண்டுபிடிப்புக்கான ஆராய்ச்சிகள் வேகமா நடக்கிறதுக்கு ஒரு முன்னேற்ற பாதையா இருக்கலாம்.